is not related to duration of shining of light. எவ்வளவு நேரம் நீங்க லைட்டை ஷைன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளவு நேரம் லைட்டை வந்து இன்சிடென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதை சார்ந்து இல்லை. கிளாசிக்கல் தியரி என்ன சொல்லுதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லைட்டுடைய ஆற்றல் ஒரு செகண்டுக்கு 1 மீட்டர் ஸ்கொயர் ஏரியாவுக்கு ஏ, இதான் இன்டென்சிட்டி செறிவுன்னு சொன்னா, ரைட், அதனுடைய எனர்ஜி எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா I இன்டூ ஏ இன்டூ டி. இந்த டீங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். எவ்வளவு நேரம் ஷைன் பண்றீங்களோ அவ்வளவு எனர்ஜி போய்கிட்டே இருக்கும். பட் திஸ் இஸ் நாட் ஹேப்பனிங், திஸ் இஸ் நாட் ஹேப்பனிங், ரைட். அது அதுக்கு சார்ந்து இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப என்னன்னா எப்படி முடிவு அரைவ் பண்றாங்க பாருங்க. பாயிண்ட் என்னன்னா, எவ்வளவு நேரம் நீங்க ஷைன் பண்றீங்களா, தட் இஸ் நாட் பாயிண்ட். போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் இருக்க போதா இல்லையான்னு தீர்மானிக்கிறத அது தீர்மானிக்கலங்க. பாருங்க, கைனடிக் எனர்ஜி வந்து ஒவ்வொரு பாருங்க சம்பந்தம் இல்லாம இட் டிபெண்ட்ஸ் ஆன் frequency, ரைட். ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் என்ன அர்த்தம்? ஃபார் எக்ஸாம்பிள் பிளேட்ல இருந்து நம்ம அண்ணன் எலக்ட்ரான்ஸ் தான் பிளேட்னு வச்சுக்கோங்க, தான் லைட்டை ஷைன் பண்றீங்க, எலக்ட்ரான்ஸ் பண்ண வெளியே கிளம்புறாரு, எஜாக்குலேட் ஆகிறாரு. இப்போ கைனடிக் எனர்ஜி இருக்கு. இந்த கைனடிக் எனர்ஜி ஸ்டாப் பண்றதுக்கு நீங்க எனர்ஜி தர்றீங்க. அந்த எனர்ஜி IOAT சார்ந்து இல்ல, இட் டிபெண்ட்ஸ் ஆன் ஃப்ரீக்வன்சி. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, கைனடிக் எனர்ஜி இஸ் நாட் ரிலேட்டட் டு நாட் ஓன்லி டைம், அது இன்டென்சிட்டியும் சார்ந்து இல்ல, ரைட். வாட் எவர் மே பி தி இன்டென்சிட்டி. ஆக்சுவலாக கடந்த காணொலி பார்த்தோம், வேணா திருப்பி நம்ம பிள்ளைகளுக்கு ஞாபகத்துக்காக என்ன செய்யறேன், அகைன் ஐ ஷோ அகைன். இன்டென்சிட்டி என்னவா இருந்தாலும் சரி, சேம் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். அப்ப இன்டென்சிட்டி நம்ம நினைக்கிறோமே, இந்த இன்டென்சிட்டி எதுக்கு சார்ந்து இல்ல, எனர்ஜினா இன்டென்சிட்டியை சார்ந்து இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, ரைட். எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு I இன்டூ ஏ இன்டூ டி, இன்டென்சிட்டியை சார்ந்து இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் இல்ல. அகைன் அப்படியே I இன்டூ ஏ இன்டூ டி, இவ்வளவு, அதாவது இவ்வளவு இன்டென்சிட்டி இவ்வளவு ஏரியால இவ்வளவு நேரம் கழிச்சு, நோ, இட் இஸ் இன்ஸ்டன்டேனியஸ், இட் இஸ் இன்ஸ்டன்டேனியஸ். திஸ் மீன்ஸ் மிக மிக முக்கியமான ஒரு கருத்துக்கு வர்றோம். அதை சார் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி, ரைட், லைட்டுனா நம்ம இப்படி தான் இந்த மாதிரி வேவ் பார்ட்டிகள் தான் நினைக்கிறோம், இந்த மாதிரி தானே வேவ் நினைக்கிறோம். அப்படின்னா தானே அதால் எல்லா பாயிண்ட்ல எல்லா எனர்ஜியும் கொடுக்க முடிஞ்சு, அப்படி இல்லை. இது நல்லா கவனிச்சுக்கோங்க, ப்ராபகேஷன் அப்போ இதெல்லாம் அழகா பொருந்தி வருது. அதனால தான் நம்ம இன்டர்ஃபரன்ஸ் பார்த்தோம், டிஃப்ராக்ஷன் பார்த்தோம், அழகா இது ஒர்க் ஆச்சு. ஆனால் எப்போ இது மெட்டீரியலோட இன்ட்ராக்ட் பண்ணுதோ அப்போ இந்த பர்டிகுலர் வேவால என்ன பண்ண முடியுதுன்னா, எய்தர் ஒரு பர்டிகுலர் எனர்ஜி அதால டெபாசிட் பண்ண முடியும். இந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க. இட் இஸ் ஏபிள் டு டெபாசிட் பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி, ரைட். அதர்வைஸ் நோ எனர்ஜி, நத்திங் லெசர் than that, nothing lesser than that, ரைட். அப்போ என்ன கான்செப்ட் வருதுன்னா, அப்போ எனர்ஜின்றது இந்த ஃபார்ம்ல இல்லை, அப்ராக்சிமேட்டாக சார் வரைகிறேன். ஏன்னா இதை கண்டவரும் இல்லை விண்டவரும் இல்லை, யாரும் ஒன்றும் பார்க்கல, இப்படி தான் இருக்கும், nobody knows. எக்ஸ்பெரிமெண்டல் வெரிஃபிகேஷன் தான் இருக்கு. என்ன ஃபார்ம்ல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபார்ம்ல இருக்கு பிள்ளைங்களா. ஓகே, ஓகே, வேண்டாம், ஐ ஷோ திஸ் வே. ஓகே, சம்திங் லைக் திஸ், ரைட். இவ்வளவு எனர்ஜி டெபாசிட் பண்ணும். தென் அடுத்து வேணும்னா அகைன் திஸ் மச் எனர்ஜி. எப்படி இல்ல, நம்ம இங்க பார்த்தோம்ல, இப்படி இல்ல, ரைட். இதை கண்டுபிடிக்கவும் செஞ்சுட்டாங்க. இது திஸ் இஸ் ஈக்குவல் டு வாட், திஸ் இஸ் ஈக்குவல் டு h nu, this is equal to h nu. It may be 1 h nu, 2 h nu, 3 h nu, 4 h nu, 100 h nu, multiples of h nu, right. அப்ப எனர்ஜியை லைட்டால பாக்கெட்ஸா தான் தர முடியுது, நாட் எனி எனர்ஜி. அதாவது என்ன சொல்றது, கண்டினியூஸ் எனர்ஜியை தர முடியாது. இதனுடைய ஃபார் எக்ஸாம்பிள் சே அந்த நியூன்னு வச்சுக்கோங்களேன், வயலட் கலர்னு வச்சுக்கோங்க. அந்த வயலட் கலருக்கு ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி இருக்கும் இல்லையா, அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி இன்டூ பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், தட் இஸ் தி பேசிக் வேல்யூ. அதை விட 1 மடங்கு, அதை விட 2 மடங்கு, அதை விட 3 மடங்கு, அதை விட 4 மடங்கு, அதை விட 5 மடங்கு தான் இந்த வயலட் கலர் போட்டானால தர முடியும். சே திஸ் இஸ் ரெட் கலர் போட்டான், அப்ப அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும் இல்லையா, அதை அங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க. இது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் பெருக்கினீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும் இல்லையா, அதை விட 1 மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு, 100 மடங்கு, 1000 மடங்கு, 10,000 மடங்கு, கோடி மடங்கு. பட் இதனுடைய மல்டிபிள்ஸ் ஆஃப் எனர்ஜியை தான் டெபாசிட் பண்ண முடியும் அந்த பர்டிகுலர் ரெட் கலர் ஒளியால, ரெட் கலர் போட்டானால.